குட்டி பாப்பா சுடுதண்ணி வச்சு கொடுத்தாங்களா மம்மியா? ஏன் மேஜர்? ஏன் பின் பண்ணவா அந்த கமெண்ட்டை? ஹைட்ல இருக்கு. இருங்க. பின் பண்ணியிருக்கேன் பாருங்க குட்டி பாப்பா. உங்க சூர்யா அங்கிள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. அண்ணா ஐ எம் ஆல்சோ எ கிட். ஓ அப்படியா? ஓகே ஓகே. எஸ் ஓகே குட்டி பாப்பா. பின் பண்ணியிருக்க கமெண்ட் பாருங்க. குட்டி பாப்பா சுடுதண்ணி வச்சு கொடுத்தாங்களா உங்க மம்மின்னு கேட்குறாங்க. வச்சு கொடுத்தாங்க சூர்யா அங்கிள். என்னம்மா நீ அப்படியே சொல்லிட்ட? சுடுதண்ணி தான் வச்சு கொடுத்தாங்களா? டீ வச்சு குடிக்கலையா? ஐயோ ஐயோ.